भीषणं भीषणं भद्रं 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 मृत्युं मृत्युं नमाम्यहम्। नमाम्यहम्। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। Thank you माताजी. हरे Thank thank you you माताजी. very much, हरे Mataji. कृष्णा। Yes. நான் இப்போ ஷேர் பண்ணிடுறேன் ஒரே ஒரு நிமிஷம். நம்ம வந்து 10வது வருஷத்துல என்ன பார்த்தோம்? வித்யா பார்த்தோம் இல்லையா? ஆமா உண்மையான மாதாஜி. உண்மையான நாலேஜ்ங்கிறது என்ன? உண்மையான நாலேஜ்ங்கிறது செல்ஃப் ரியலைசேஷன். அதான் உண்மையான நாலேஜ். செல்ஃப் ரியலைசேஷன்னா என்ன? நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா. ஆத்மா. அதுதான் உண்மையான ரியலைசேஷன். இந்த ரியலைசேஷனுக்கு இன்னொரு பேர் உண்டு. என்ன பேரு? பிரம்மன் ரியலைசேஷன். அப்புறம் இன்னொன்னு கூட சொல்லலாம், சச்சிதானந்த ரூபம்னு சொல்றோம் இல்லையா பகவான், அவர்கிட்ட 3 ரியலைசேஷனும் இருக்கு. சத் ரியலைசேஷனும் இருக்கு, சித் ரியலைசேஷனும் இருக்கு, ஆனந்த ரியலைசேஷனும் இருக்கு. ஸோ அந்த சத்துங்கிறது தான். சத்னா என்ன? இட்டர்னிட்டி. இட்டர்னிட்டினா என்ன? நிரந்தரமானது. ஸோ இந்த ஆத்மா நிரந்தரமானது. அந்த ஆத்மா நம்ம வந்து பகவான்னா யாரு? ஓ, இவ்வளோ பெரிய லைட் ஒண்ணு உண்டு, அந்த லைட் தான் நம்மளை கண்ட்ரோல் பண்றது, அதுதான் பகவான் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கிறதுக்கு பேரு தான் பிரம்மன் ரியலைசேஷன். ஸோ பிரம்மன்னா என்ன? பிரம்மன்கிறது பகவானுடைய ஒளியினுடைய பிரதிபலிப்பு. ஸோ நம்ம இப்ப நான்லாம் இஸ்கானுக்கு வரதுக்கு முன்னாடி அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். ஏதோ ஒரு லைட் ஒண்ணு இருக்கு, அந்த லைட் தான் நம்மளை கண்ட்ரோல் பண்றது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. பிரபு, உங்களை நான் கோகோஸ் பண்ணிட்டேன். யாராவது இந்த நான் பண்றேன் மாதாஜி. ஒரே நிமிஷம். நீங்க கோகோஸ் பண்ணிட்டீங்க. ஓ, இதுல இருந்து பண்ணணுமா? ஒரு நிமிஷம், நான் ஷேரை நிறுத்திட்டு பண்ணினாதான் ஆகும். பண்றேன். ஓகே. ஸோ நம்ம இப்ப என்ன பார்த்துட்டு இருந்தோம்? பிரம்மன் ரியலைசேஷன். பிரம்மன் ரியலைசேஷன்ங்கிறது என்னது? பண்ணிட்டேன் பிரபு. உங்களுக்கு யாராவது சத்தம் போட்டானாக்கா ஹரே கொஞ்சம் கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சுதா? பகவானை வந்து கர்மி, ஞானி அண்ட் பக்தா. பகவான 3 விதமான நிலைமையில நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் ஆரம்ப நிலை, அந்த லைட் தான் பகவான். அடுத்த நிலை பரமாத்மா தான் பகவான். அதுக்கு அடுத்த நிலை தான் ஷியாம சுந்தர உருவத்தை கொண்ட அந்த கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள் பகவான். ஓகே, இதுக்கு நான் நிறைய எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். என்ன? ட்ரெயின் எக்ஸாம்பிள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? தூரக்கேந்து லைட்டை பார்த்துட்டு இதுதான் ட்ரெயின் நினைச்சுடுறோம். அடுத்தது இன்னொரு அதே ட்ரெயின், அது போயிடுறான். ஓ, இந்த லைட் தான் ட்ரெயின் போலன்னு திரும்பி போயிடுறான். அவளுக்கு புரிஞ்சிடுது ட்ரெயின்னா என்ன, நாங்க ரியலைஸ் பண்ணிட்டோம்பா. லைட்டை பார்த்து ட்ரெயின் நினைச்சுட்டு அந்த ட்ரெயின் இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வர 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 பாம்பு மாதிரி வளையும். அந்த தண்டவாளம் வளைஞ்சதுன்னா சில பேர் பாப்பா, ஓ இப்படி வளைஞ்சு வளைஞ்சு பொட்டி மாதிரி தெரியும் போல இருக்கு, அதுதான் நிறைய பொட்டியை சேர்த்து வச்சிருக்கிறது தான் ட்ரெயின் போல இருக்குன்னு திரும்பி போயிடுவா. அவன் அடுத்த ரியலைசேஷன் பரமாத்மா ரியலைசேஷன். சிலவே ட்ரெயின் நிற்பா ஸ்டேஷன்ல, எப்ப ட்ரெயின் வருதோ நான் எல்லாம் பார்த்துட்டு தான் போவேன் அப்படின்னு. அவன் ட்ரெயின் வரும், உள்ள போய் பாப்பா, ஓ இதுல படுத்துக்கலாம் போல இருக்கே, அழகா உட்காரலாம். ஈவன் இது அது பேர் என்ன, நம்ம ரெஸ்ட் ரூம்லாம் வேற இருக்கு, எவ்வளவு அழகா இருக்கு ட்ரெயின் அப்படின்னு நினைப்பா. அது வந்து பகவான். இன்னொரு பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள் சொல்றான் பகவான், சாரி பிரபுபாதா என்ன சொல்றான்? சூரியன். நம்ம எப்படி சூரியனை பார்க்கும்போது ஓ வெளிச்சமா இருக்கிறதெல்லாம் சூரியன் நினைச்சிடுவோம். இந்த யானை 5 குருடன்கள் போய் பார்த்தான்னு சொல்லுவோம் இல்லையா, தடவி பார்த்து தந்தத்தை பார்த்து ஒண்ணு நினைச்சா, தும்பிக்கையை பார்த்து பாம்பு நினைச்சா, இது மோரம் நினைச்சா அப்படிம்போம் இல்லையா. அந்த மாதிரி இது அறியாமை. ஸோ இன்னைக்கு வருஷம் அதுதானே அறியாமை. ஓகே, ஸோ அவ வந்து ஓகே இதுதான் சூரியன் போல, வெளிச்சமா இருக்கிறதெல்லாம் சூரியன் நினைச்சுருவா. எதை வெளிச்சமா பார்த்தாலும் இது சூரியன் நினைச்சுப்பா. அடுத்தவன் என்ன பண்ணுவான்? ஓகே இப்படி ஒரு வெளிச்சம் வருதுன்னா அந்த சூரியன் எவ்வளவு பெருசு, அதுக்கு எவ்வளவு சர்க்கம்ஃபரன்ஸ் இருக்கு, எவ்வளவு பெரிய வட்டம் அது அப்படின்னு தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவா. அவ வந்து 2வது நிலைமையில உள்ளவா. அதுக்கும் மேல உள்ளவா யாரு?
சூரிய மண்டலத்துக்கே போய் அந்த பிளானட்டுக்கு போய் சூரிய பிளானட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், தண்ணி இருக்கான்னு பார்க்கணும், உயிர் வாழ்றவா இருக்காளான்னு பார்க்கணும்னு கிளம்புவான். அவன் பகவான் ரியலைசேஷன். புரிஞ்சுதா? இப்போ வந்து பகவான் ரியலைசேஷன்ல மற்ற 2 ஃபீச்சரும் இருக்கும். சூரியன் நம்மளே பார்க்கலாம், ஜன்னல்லாம் மூடி எல்லாத்தையும் மூடி வச்சா அவளுக்கு சூரியன்னா என்னன்னே தெரியாது. ஜன்னலை திறந்தா ஜன்னல்ல இருந்து பாப்பா, ஓ ஜன்னல்ல இருந்து பார்த்தா ஒரு சின்ன வட்டம் தெரியுதுன்னு நினைச்சுப்பா. புரியுதா நான் சொல்றது? அது மாதிரிதான் பகவானை புரிஞ்சுக்கிறதும் 3 நிலைமையில இருக்கு. ஒண்ணு வந்து நான் இந்த உடல் அல்ல ஆத்மா அப்படின்னு புரிஞ்சுக்கிறவாளுக்கு பிரம்மன் ரியலைசேஷன் சொல்லுவோம். அவ வந்து பகவான் கிட்ட போக ஆசைப்பட மாட்டான். இந்த நான் உடல் அல்ல ஆத்மாங்கிறவா வந்து லைட்டா போய் கலந்தா போறோம் அப்படின்னா என்ன, பிரம்மன்ல போய் அது கூட ஐக்கியமானா போறோம், அதுதான் முக்தி அப்படின்னு அவன் நினைச்சுட்டு இருக்கா. அடுத்தது பரமாத்மா ரியலைசேஷன்காரன் என்ன நினைப்பான், ஓகே பரமாத்மான்னு ஒருத்தர் இருக்கார், அந்த பரமாத்மாவை நான் புரிஞ்சுட்டேன்னா என்ன ஆகும், அவ புண்ணிய காரியங்கள்லாம் பண்ணுவா, யாருக்கும் கெடுதல் பண்ண மாட்டான். ஏன்னா எல்லாரோட உடம்புலயும் பகவான் இருக்கார். சர்வசிய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டம், ஹிருதி சன்னிவிஷ்டம் இதயத்துக்குள்ள இருக்கார். அதே மாதிரி 18.61ல வருது இல்லையா, ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதயே ஜுன திஷ்டதி. ஓ அர்ஜுனா, திஷ்டத்தின்னா என்ன உட்கார்ந்துருக்கேன்னு அர்த்தம். ஓ அர்ஜுனா, ஈஸ்வர சர்வபூதானாம், சர்வபூதானாம்ங்கிறத நான் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன், மனப்பாடம் பண்ணணும் அந்த வேர்டை. சர்வபூதானாம்னாக்க எல்லா லிவிங் என்டிட்டிஸ் அப்படின்னு அர்த்தம். ஸோ பகவான் எல்லா லிவிங் என்டிட்டிஸ்குள்ள இருக்கான் பரமாத்மாவா அப்படின்னு. ஸோ அந்த பரமாத்மாவை ரியலைசேஷன்ல இருக்கிறவாள்லாம் மேல் லோகத்துக்கு போவா. ஏன்? அவள்லாம் புண்ணிய காரியம் பண்றவா. புண்ணியத்தை சேர்க்க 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 என்னாகும், மேல் லோகத்துக்கு போவோம். மேல் லோகத்துக்கு போனா என்னாகும், இதுவும் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் கீழே வந்து விழுந்துதான் ஆகணும். தேத்தம் கத்வா ஸ்வர்கலோகம் விஷாலம் ஷீனே புண்ணியேர் மர்த்தி லோகம் விஷந்தி. யார்கிட்ட புக்கு இருக்கோ பாருங்க, 9th சாப்டர்ல 20வது வருஷ பக்கம் எங்கே வரும், ஒரு நிமிஷம் இருக்கும், நான் சொல்லி சொல்லி பார்த்தாதான் எனக்கு தெரியும். அது இது வந்து 21 நினைக்கிறேன், 21 பாருங்க. தேத்தம் சாரி 20 வந்து திரைவித்யா மாம் சோப்பா பண்ணா. ஸோ இது 9.21. ஸ்வர்கலோகம் ரொம்ப பெருசு. ஆனாலும் அந்த சொர்க்கலத்துல இருந்து பகவான் கிட்ட நம்ம போக முடியாது, கீழே வந்து விழுந்துதான் ஆகணும். ஏன்? புண்ணியம் எல்லாம் எடுத்துட்டு சொர்க்கலோகத்துக்கு இந்த மாதிரி நல்ல காரியங்கள் பரமாத்மா எல்லா உடம்புலயும் இருக்கான்னு நினைச்சுன்னு புண்ணியம் பண்ணி போனவா, அந்த புண்ணியத்துல அக்கௌண்ட், இது ஒரு அக்கௌண்ட் மாதிரி, சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் மாதிரி, புண்ணியத்தை சேர்த்து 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 வச்சா உடல்ல இருந்து ஆத்மா பிரியும் போது புண்ணிய காரணத்தினால அவளை சொர்க்கலோகத்துக்கு அனுப்பிடுத்து. இப்போ இந்த சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்ல சொர்க்கலோகத்தை போய் நம்ம டெபாசிட் பண்ண முடியாது. ஏன்? இன்னும் புண்ணியம் சேர்க்க முடியாது. இன்னும் புண்ணியம் சேர்க்கறதுக்கு கர்மம் பண்ணணும். சொர்க்கலோகத்துல ஒரு கர்மமும் பண்ண வேண்டாம், நினைக்கிறதெல்லாம் நினைக்கிறதுக்கு முன்னாடியே நடந்துடும். கல்ப விருட்ச அங்க இருக்கு, எது வேணும்னு நினைக்கிறோமோ ஃபுல் நினைப்பு முடியறதுக்கு முன்னாடி கைக்கு வந்துடும். ஸோ எப்படி புண்ணியம் சேர்க்கறது? அங்க சேர்க்க முடியாது. கொண்டு போன புண்ணிய பலன் இருக்கிற மட்டும் இருப்போம். சீனே புண்ணியேர் மர்த்திர் லோகம் விஷந்தி. லாஸ்ட் லைன் பாருங்க, கொண்டு போன புண்ணியம் எல்லாம் சீனமான உடனே, கரைஞ்சு போன உடனே வந்து விழுந்துருவோம். மாதாஜி அது எதுக்கு கரையிறது? அது என்ன கல்லா, சாரி அது பேர் என்ன, சுகர் உப்பா கரையிறதுக்கு அப்படிங்க கூடாது. கரையிறதுன்னா என்ன அர்த்தம்? புண்ணிய காரியத்தினுடைய பலன்கள் குறைய குறைய புண்ணிய காரியத்தோட பலமும் குறையுமா? யோசிச்சு பாருங்க. விஸ்வாமித்திரர் புண்ணிய காரியம், அவர் அவ்வளோ தபம் பண்ணி சாதனை பண்ணி தாரணா தியான் சமாதி லெவலுக்கு போய் இல்லையா, என்னாச்சு, மேனகா ஊர்வசி அவ ஒருத்தரா வர வர முதல்ல யார் வந்தா? ரம்பா. ஆனா அவ வந்த உடனே மயங்கி போயிட்டார். அவ கூட தான், அவ பேர் என்ன, ரம்பா தானே, ஊர்வசியா? இவ அந்த பேர் என்ன, அவருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் ஊர்வசி தான். அவளுக்கு பிறந்த குழந்தைக்கு பேர் என்ன? ஹரே கிருஷ்ணா, சகுந்தலா அவதானே. அப்ப அவரோட தபப்பலம் ஃபுல்லா போயிடுது. திருப்பியும் உட்கார்ந்து தவம் பண்ணி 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 அந்த மிஸ்டிக் யோகாம்பா சித்திகளை, அஷ்ட சித்திகளை வரவழைச்சுட்டா. அங்கேருந்து ரம்பா வந்தா, கோபம் வந்தது. போன வாட்டி ஊர்வசி வந்து என் தபப்பலத்தெல்லாம் போக்கின மாதிரி நீ பண்ணலாம் நினைக்கிறியா அப்படின்னு கோபத்தோட அவளை பார்த்தாரு. அவள் எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டா. இவரோட தபபலன் எல்லாம் போயிடுத்து.
ஏன்னா அவ கோவப்பட்டாலும் சரி, மாயையில மாட்டின்றாலும் சரி, அவளுடைய தபபலன்கள்லாம் போயிடும். ஓகே, அதனாலதான் பரமாத்மா ரியலைசேஷனோட நிற்க கூடாது. ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நமக்கு பெருமை வந்துடும், பொறாமை வந்துடும், விழுந்துருவோம். ஓகே, பகவான் ரியலைசேஷன் மட்டும் போயாச்சுன்னா எங்க போவோம்? கோலோகத்துக்கு போவோம். இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பரமாத்மா ஒரு அழகான வருஷம் இருக்கு, நான் வேணா சொல்றேன், அதோட பர்பட் எல்லாருக்கிட்டையும் பாகவதம் இருந்ததுன்னா எடுத்து படிச்சு பார்க்கலாம். அந்த வருஷத்துல அழகா என்ன சொல்லியிருக்கா தெரியுமா? பகவான் சாரி, பரமாத்மா நம்ம அவரோட அளவு என்ன, 8 இன்ச் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளோட இந்த நடுவிரல்ல இருந்து நம்மளுடைய கட்ட விரல் மட்டும் எவ்வளவு இது இருக்கோ அந்த தூரம், அந்த என்ன சொல்றது, ஹைட் உடையவர் பரமாத்மா. ஓகேயா, அது அந்த வருஷத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்கு. ஸோ அந்த பரமாத்மாவை நம்ம அடையணும்னு நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், பரமாத்மாவுக்கு நம்ம சேவை பண்ண முடியாது. பரமாத்மாவுக்கு அபிஷேகம் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா அவர் அர்ச்சவிக்கிற ரூபத்துல அவர் இல்ல. ஷியாம சுந்தரருக்கு மட்டும்தான் நம்ம அர்ச்சனை பண்ண முடியும், அபிஷேகம் பண்ண முடியும், அவருக்கு போகா ஆஃபர் பண்ண முடியும். இதெல்லாம் நம்ம அவருக்கு தான் பண்ண முடியும். ஓகேயா? ஸோ அதனால நம்ம வெர்ஸ் நம்பர் வேணா நோட் பண்ணிக்கோங்க, 10.2.36. சோ இப்ப பரமாத்மா ரியலைசேஷனுக்கு மேல நம்ம போகணும். அது என்னது? பகவான் ரியலைசேஷன். நம்ம 5 ரசா சொல்றோம் இல்லையா, பிரைமரி ரசா மொத்தம் 12 உண்டு, அதுக்கும் மேல உண்டு. பட் இந்த கோபம், நகைச்சுவை இதெல்லாம் சேர்த்து 10. பிரைமரி என்ன சொல்லுவோம்? தாசிய, சாந்த, தாசிய, சாக்கிய, அப்புறம் வாத்சல்ய, அட் லாஸ்ட் மாதுரிய. இப்போ சாந்தம்னா என்ன? பகவானுக்கு அவரோடு உடல் உறுப்புகளா, அது என்ன சொல்றது, பகவானோடு பேரஃபெர்னிலியாமோ இங்கிலீஷ்ல, தமிழ்ல பேரஃபெர்னிலியாக்கு என்ன தெரியல, பகவானோட சம்பந்தப்பட்ட, கரெக்ட், அவர் உடுத்திக்கிற வஸ்திரம், அவர் போட்டுக்கிற ஆபூஷணம், அவர் தலையில இருக்கிற மயிரிறகு, அவர் வாசிக்கிற அந்த புல்லாங்குழல், இந்த மாதிரியா நம்ம இருந்து அவருக்கு சேவை பண்றதுக்கு பேரு சாந்த ரூபத்துல சேவை பண்றோம்னு பேரு. யார் பண்றா? பலராமன் பண்றார். சோ பலராமன் சாந்த ரசால இருக்கார். ஆனா பலராமன் எல்லா ரசாலையும் உண்டு, சாக்கியத்திலயும் உண்டு, எல்லாத்துலயும் உண்டு. மெயினா பலராமனை சாந்தம்னு சொல்லுவோம். ஏன்னா அவர் அந்த மாதிரி வேலைகளை வேற யாரையும் பண்ண விட மாட்டார். பகவானோட வஸ்திரமா அவர் மட்டும்தான் இருப்பார், வேற யாருக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்க மாட்டார். அதனால மெயினா சாந்த ரசத்தை சொல்றோம். ஓகேயா? அப்புறம் கிருஷ்ணா, ஓகே விடுங்க. நான் ரெண்டாவது சாந்தத்துக்கு அப்புறம் சாக்கியா, அர்ஜுனன் மாதிரி ஒரே பெட்ல படுத்துண்டு, ஒரே தட்டுல சாப்பிட்டுண்டு, சண்டை போட்டுண்டு, அந்த மாதிரி சாக்கிய ரசம். அதுல நம்ம பரமாத்மாவுக்கு சேவை பண்ண முடியாது. அடுத்தது தாசியம். ஹனுமான் எவ்வளவு சேவை பண்ணார் தாசியனா இருந்துண்டு, இல்லையா? பரமாத்மாக்கு இதெல்லாம் நம்ம பண்ண முடியாது. சோ அதனால அடுத்தது உங்களுக்கு தெரியும், வாத்சல்ய ரசம் யசோதாமையா அண்ட் நந்தபாபா, மாதுரிய ரசம் கோபிகள். ஓகே, இந்த மாதிரி சாக்கிய ரசத்துக்கு கோபர்களையும் சொல்லலாம். இந்த மாதிரி ரசத்துக்கெல்லாம் நம்ம பகவானுக்கு சேவை பண்ணணும்னு நினைச்சோம். மாதாஜி நீங்க சொல்றதே புரியலையே மாதாஜி, இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நம்ம மெடிடேட் பண்ணும்போது, மெடிடேட் எதுலெல்லாம் பண்ணுவோம்? நாம ரூப குண லீலா, அதுக்காக தான் பகவான் வருது, லீலைகள்லாம் பண்றது. ஒரு லைட் இருக்கு, அந்த லைட்டை வச்சு நம்ம மெடிடேட் பண்ணணும்னா பண்ண முடியாது. ஆனா கிருஷ்ணர் பண்ணலாம். எப்படி பகவானா? கிருஷ்ணரோடு ஒரு நாள் கோவர்தன் லீலால பண்ணலாம், ஒரு நாள் தாமர் லீலால பண்ணலாம் மெடிடேஷன். எது பண்றேன்னு ஒரே ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த லீலைகள் எல்லாம் இருந்தானாக்க நமக்கு மெடிடேட் பண்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். ஸோ பிரம்மன் எஃபெக்ட்ல இது பண்ண முடியாது.
புரியுறதா? அதுக்காக தான் பகவான் ரியலைசேஷன் மட்டும் நம்ம போகணும். இந்த ஞானங்கள் எல்லாம் தான் இங்க பேசுறா. அவித்யா வித்யா அப்படின்னு ஃபுல்லா படிச்சோம் இல்லையா இன்னைக்கு. இதுதான். இன்னொன்னு கூட நல்ல விஷயம் இருக்கு. இந்த இதை நீங்க படிச்சு முடியுங்க பர்ஃபெக்டா. அப்ப நான் சொல்றேன். ரொம்ப அழகான விஷயங்கள்லாம் இருக்கு. ஆன்மீக உயிர் வாழ்விக்கு யார் படிக்குதா படிக்க? மாதாஜி? படிங்க படிங்க மாதாஜி. ஆன்மீகமான உயிர் வாழுக்கு இந்த பௌதிக உடலும் மனமும் மோசமான சூழ்நிலைகளே உயிர் வாழியின் உண்மையான செயல்கள். உயிரோட்டமுள்ள ஆன்மீக உலகை சார்ந்தவை. ஆனால் இந்த பௌதீக உலகமோ உயரற்றது. உயிருள்ள ஆன்மீக பொறிகள் உயிரற்ற ஜட பொருட்களை இயக்கும் வரை இந்த உயிரற்ற உலகம் உயிரோட்டத்துள்ளதாக தோன்றுகிறது. உண்மையில் பரம உயிர்வாழியின் அம்சங்களான உயிர் உள்ள ஆத்மாக்களே இவ்வுலகை இயக்குகின்றன. தீரர்கள் உயர்ந்த அதிகாரிகளிடமிருந்து செவியுறுவதன் வாயிலாக இவ்வளவு உண்மைகளையும் தெரிந்து கொண்டு ஆன்மீக நியாமங்களை பின்பற்றி இவற்றை உணர்த்தி உள்ளார். ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப திருப்பி பாருங்க. இப்ப உங்களுக்கு சரி நான் பொருளுரை காட்டுறேன் ஒரு வாட்டி, எல்லாம் ஞாபகம் வருதான்னு பாருங்க. முதல்ல படிச்சது பொருளுரை என்ன சொல்றது? வித்யாவை வளர்ப்பதால் ஒரு விளைவும் அவித்யாவை வளர்ப்பதால் வேறுபட்ட விளைவும் அடையப்படுவதாக கூறுகிறார்கள். இதுலதான் நம்ம அபிதேயத்தை பார்த்தோம். அபிதேயம் என்ன? முறை, ப்ரொசீஜர். பகவான் கிட்ட போய் சேர வேண்டிய ப்ரொசீஜர். எப்படி பகவான் கிட்ட போக முடியும்? இந்த 24 குணங்களையும் நமக்குள்ள வர வச்சுட்டோம்னா போக முடியும். சோ 24 குணங்கள் எதுல இருக்கு? பகவத்கீதால 13 சாப்டர்ல 8th வருஷத்துல இருந்து 12வது வருஷம் மட்டும் 24 குணங்கள் கொடுத்திருக்கா. சோ இந்த குணங்களை நம்ம வரவழைச்சிட்டோம்னாக்க நம்ம என்ன பண்ணலாம்? பகவானோடு ஒரே செகண்ட் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராம் ராம் ராம ஹரே. எஸ், பகவான் கிட்ட போய் சேரலாம். இன்னைக்கு பாருங்க எவ்வளவு அழகான படிச்சிருக்கோம். அது நம்ம ஆன்மீக குருவை அடையணும். ஆன்மீகமான உயிர் வாழ்விக்கு இந்த பௌதிக உடலில் உள்ள உடம்பும் மனமும் மோசமான சூழ்நிலைகளே. நம்ம பக்தர்கள் இல்லாதவளோட நடுவுல நம்ம இருந்தோம்னா அப்படி பொசமுட்டும். அவ பேசுறது, இந்த டிவி பார்க்கறது, இல்ல வேற என்ன சொல்றது, வேண்டாத விஷயங்கள்லாம் கேட்கறது, இவாளுக்கு நடுவுல நம்ம இருந்தோம்னா அப்படியே கழுத்தை யாரோ நெரிக்கிற மாதிரி இருக்கும். எப்படா இங்கேருந்து ஓடுவோங்கிற மாதிரி இருக்கும். இருக்குமா? உங்களுக்கு எல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். கண்டிப்பா இருக்கும். ஏண்டா இவன் வேண்டாது இல்லையா? இந்த ஈஷோபனிஷத்துல படிச்சோம். ஈஷோபனிஷத்துல என்ன படிச்சோம்? அத்தியாகாரம், பிரயாசம். அத்தியாகாரம்னா என்ன? அதிகமா சாப்பிடுறது மட்டும் கிடையாது, அளவுக்கு மீறி சேர்த்து வச்சுக்கிறதுக்கு பேருந்தான் அத்தியாகாரம். சோ அதனால யாராத்துக்கு போனோமோ கச்சா முச்சான்னு சாமான் சேர்ந்திருந்தாலும் நமக்கு இப்ப எல்லாம் பிடிக்காது. நம்மாத்திலே பாருங்க, வேண்டாத சாமான்கள்லாம் இருந்தா தூக்கி போட்டுட்டு கிருஷ்ணா ராமா இதெல்லாம் போய் கிளீன் பண்ணணுமா, தலையெழுத்தா கிருஷ்ணா எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு சின்ன கோவில் பகவானோடது அதை மட்டும் வச்சுட்டு ஒரு வேணுங்கிற 4-5 ட்ரெஸ்ஸை வச்சுட்டு பகவானுக்கு ஏதோ போகா பண்றதுக்கு சாமான வச்சு நிம்மதியா இருக்க மாட்டோமான்னு இந்த வயசுல நமக்கு தோன்றதா இல்லையா? சோ அதுதான் அத்தியாகாரம்ங்கிறது. இன்னொன்னு பிரஜல்பா, வேண்டாத விஷயங்களை பேசுறது. அத்தியாகார பிரயாச பிரஜல்பா நியமாகிரக. இன்னைக்கு அந்த வார்த்தை வந்திருக்கு பாருங்க. நியமாகிரகனா என்ன? வேண்டாத வேதங்கள்ல சொல்லியிருக்கிறதுனாலும் சரி, வேதங்கள் தான் என்ன சொல்றது, ரொம்ப இன்றியமையாத ஒரு இது கிடையாது. என்ன ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம், அதை பின்பற்றணுங்கிறது கிடையாது. ஏன் தெரியுமா? புத்தர் அதனாலதானே சொன்னார் வேதத்தையே ஃபாலோ பண்ணாதன்னார். ஏன்? வேதத்துல என்ன சொல்லியிருக்கு? சந்தியாவந்தனம் பண்ணுன்னு சொல்லியிருக்கு. வேதத்துல இந்த யாகம் பண்ணு, அந்த யாகம் பண்ணுன்னு சொல்லியிருக்கு. வேதத்துல நீ இந்த கிணறு தோண்டினா உனக்கு இந்த புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கு.
வேதத்துல இந்த அநாத ஆசிரமத்துக்கு நீ இது பண்ணினா இந்த புண்ணியம் கிடைக்கும். நம்ம இப்ப எப்படா புண்ணியத்தெல்லாம் விட்டு ஒழிக்கலான்னு தானே பார்த்துட்டு இருக்கோம். அந்த புண்ணியத்தினால தானே ஜென்ம மிருத்யு ஜராவியாதியில வந்துன்னு இருக்கோம். இப்பதான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அந்த புண்ணியத்தினாலதான் நம்ம பெரிய சொர்க்கலோகத்துக்கு போனாலும் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அக்கௌண்ட் பேலன்ஸ் 0 ஆச்சுன்னா சீனே புண்ணியர் மத்தியர் லோகம் விஷந்தி 9.21 சொன்னேன். ஸோ புண்ணியமும் பண்ணக்கூடாது. என்ன மத்தாஜி? ஆமா, புண்ணியம் பண்ணணும்னா யாருக்கு பண்ணணும், எப்படி பண்ணணும்? கிருஷ்ணாக்கு பண்ணணும். கிருஷ்ணாவுக்கு வந்து அழகான ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம். கிருஷ்ணருக்கு அவருக்கு அதெல்லாம் வேணுங்கிறது இல்லை. அவர் கேட்கறது பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் தான் கேட்கிறார். நம்மளுடைய அந்த கிராட்டிடியூட் அவருக்கு எப்படி காட்டுறது? இவ்வளவு கொடுத்துருக்காரே நமக்கு. கிராட்டிடியூட காட்டணும்னா என்ன பண்ணணும்? ஸ்ரீல ரூப கோஸ்வாமி சொன்ன மாதிரி 50% கிருஷ்ணாக்கையே செலவு பண்ணணும். வைஷ்ணவால கூப்பிட்டு சாப்பாடு போடணும். அகெயின் இதுல அது பேர் என்ன, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல படிச்சிருக்கோம். ததாதி பிரதிகிரகணாதி குஹ்யமக்கியாதி பிரச்சதி ததாதி பிரதிகிரகணாதி. அவளுக்கு எல்லாருக்கும் யாருக்கு? வைஷ்ணவாளுக்கு புங்கே போஜயத்தை, அவளுக்கு கிஃப்ட் கொடுக்கணும். அவளுக்கு கிஃப்ட்னா என்ன? ட்ரெஸ் வாங்கி கொடுக்க மாட்டா. பாகவதம் அவ ஆச்சாரியர்களுக்கு கிஃப்ட் என்ன தெரியுமா? நான் யாரோடாவது பர்த்டேக்கு ஒரு பகவத்கீதா புக்கு நம்ம கொடுத்தோம்னா ஆச்சாரியரோட பேர்ல அதுதான் ததாதி பிரதிகிரகணாதி. ஓகேயா? மெட்டீரியல் உலகத்துல உள்ள பொருள்கள் கொடுக்கறது கிடையாது. ஓகே, சோ இங்க அதே தான் சொல்றா பாருங்க. உயிருள்ள ஆன்மீக பொறிகள் உயிரற்ற ஜடப்பொருள்களை இயக்கும் வரை இந்த உயிரற்ற உலகம் உயிரோட்டம் உள்ளதாக தோன்றுகிறது. இந்த நம்மெல்லாம் யாரு? மார்ஜினல் சக்தி, பகவானோட மார்ஜினல் சக்தியிலேருந்து வந்தவா. இந்த இயற்கை எதுலேருந்து வந்தது? பகவானோட வெளிப்புற சக்தியிலேருந்து வந்தது. அது ரொம்ப இன்ஃபீரியரான சக்தி. பகவானோட மார்ஜினல் சக்தி வெளிப்புற சக்தியை விட உயர்தரமானது. மார்ஜினல் சக்தியிலேருந்து தான் உயிரினங்கள் வந்தது. அதையும் விட உயர்தரமான சக்தி தான் உள்புற சக்தி. அதுல இருந்துதான் ராமர், நம்ம ஹனுமான், ராமர், நரசிம்மர், கூர்மாவதாரம், இதெல்லாம் பகவானுடைய உள்புற சக்தியிலேருந்து வரா. சோ பகவான் உண்டாக்கின இந்த இயற்கை சக்திய, ஐ மீன் கீழ்த்தரமான இயற்கை சக்திய அதற்கு மேல்தரமான சக்தியான ஜீவராசிகள் நாசம் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கோம். இதுல ஏதாவது தப்பு இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இப்ப நீங்க ஏதாவது ஒரு ஊருக்கு 10 வருஷம் 5 வருஷம் கழிச்சு போனீங்கன்னா அந்த ஊரோட அடையாளமே நமக்கு தெரியாது. இந்த நிறைய நாங்க வந்து போபால்ல 20 வருஷம் இருந்தோம். போபால்னாலே என்ன அர்த்தம் தெரியுமா? ஏரிகளுக்கு பெயர் போனதுன்னு சொல்லுவா. எல்லா ஏரியை மூடி அவ்வளோ பெரிய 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 ஸ்கை ஸ்கிராப்பர்ஸ்ன்னு சொல்லுவா இல்லையா? அந்த மாதிரி ஃபிளாட்ஸை கட்டிட்டா. எப்படி இருக்கும் யோசிச்சுங்கோ. எப்பயாவது ஒரு வெள்ளம் வரட்டும், அதெல்லாம் இடிஞ்சு கீழே விழுந்துரும். அந்த இயற்கையை நாசம் பண்றோம். ஓகேயா? நான் அடுத்தது யார் படிக்கிறேன்? இப்போ நான் என்ன சொன்னேன்? அத்தியாகார பிரயாசஸ்ட பிரஜல்பா நியமாகிரக. சோ அடுத்த பேராகிராஃப் வந்து நியமாகிரகத்தை பத்தி சொல்ல போறது. ஹரே கிருஷ்ணா, படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதா. பிரபு 2 பேரும் படிக்கலாம். 2 பேராகிராஃப் இருக்கு. மேல உள்ளது ஒரு பிரபுவும் கீழே உள்ளது ஒரு பிரபுவும் படிங்க. ஆன்மீக நியமங்களை பின்பற்றுவதற்கு உண்மையான ஆன்மீக குழுவிடம் கஞ்சமடைய வேண்டும். தெய்வீக செய்தியும் ஆன்மீக நியமங்களும் ஆன்மீக குருவிடமிருந்து சீடனிடம் வருகின்றன. அந்த அறிவு அவித்யாவை கற்பிக்கும் அபாயகரமான முறையில் வருவதில்லை. உண்மையான ஆன்மீக குருவிடமிருந்து பணிவுடன் கேட்பதாலேயே ஒருவரால் தீரானாக முடியும். அர்ஜுனனை உதாரணமாக எடுத்துக்கொண்டால் அவர் சாட்சாத் முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணனிடம் இருந்து பணிவுடன் செய்யுற்றதால் அவர் நிரந்தர என்ற நிலையிலிருந்து அடைகிறார். எனவே பக்குவமான சீடன் என்பவன் அர்ஜுனனை போன்று இருக்க வேண்டும். ஆன்மீக குருவும் பகவானை போன்ற சிறப்பானவராக இருக்க வேண்டும். இதுவே வித்யாவை தீரரிடமிருந்து கற்கும் வழிமுறையாகும். ராதே கிருஷ்ணா. கிருஷ்ணா.
பிரபுஜி ஸ்மாதாஜி தீராங்கிற வேர்டுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கா பாருங்க. யாருக்காவது இந்த தீரா வேர்டு பகவத்கீதையில எங்க படிச்சோன்னு ஞாபகம் வருதா? ரொம்ப இம்பார்ட்டன்டான வர்ஸ் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நீங்க 3வது லெவல்ல இருக்கே, இந்த வருஷம் படிக்காம 3வது லெவலுக்கு வரவே முடியாது. சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, புக் இருந்தா பாருங்க. 2.13 தேகினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்திர் தீரஸ்தத்ர ந முஹ்யதி. வருதா தீரா? சோ யார் இந்த தீரா? தீராங்கிறவா யாரு? இந்த உடம்புல உள்ள ஆத்மா இந்த உடம்ப விட்டு போனாலும் சரி அதுக்கு அழிவு கிடையாது. அப்படி அந்த லெசனை தானே ஃபர்ஸ்ட் அர்ஜுனருக்கு கிருஷ்ணர் கொடுத்தார். ஃபர்ஸ்ட் அதாவது அர்ஜுனன் சொல்றான் இல்லையா, ஐயோ இப்படி நான் போய் என்னோட குருவெல்லாம் கொல்ல போறேனே, பீஷ்ம பிதாமர்லாம் கொல்ல போறேனே, அப்படின்னு நான் சண்டை போட மாட்டேன், ஓடி போயிடுறேன்னு சொன்னப்போ கிருஷ்ணர் சொல்லி கொடுத்த ஃபர்ஸ்ட் பாடம் இதுதான். ஓ அர்ஜுனா, நீ கொல்ல போறது அவ உடம்பு, அவளோட ஆத்மா. அவள்னா ஆத்மா. அவனா யாரு? பீஷ்ம பிதாமன்னா யாரு? ஒரு ஆத்மா. நீ அவரோட உடம்ப போய் ஆத்மா நினைச்சுட்டு இருக்கியே அப்படின்னு திட்டுறாரு. அப்பதான் இந்த வருஷம் சொன்னார். என்ன சொன்னார்? தேகினோ அஸ்மின் எத்தா தேகே. உடம்புன்னு ஒண்ணு இருக்கு, அந்த உடம்புக்குள்ள ஒரு ஆத்மா போய் உட்கார்ந்து இருக்கிறதுனாலதான் இந்த உடம்பே செயல்படுறது. அந்த உடம்பு சின்ன குழந்தை பருவம், அடுத்தது யூத் பருவம், அடுத்தது வயசான பருவம், இப்படின்னு ஒவ்வொரு பருவமா மாறி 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 கடைசியில இந்த உடலை விட்டுட்டு இன்னொரு உடலுக்கு போகும். சோ இந்த ஆத்மா என்னைக்கும் அழியாது. தீரஸ்தத்திர முக்கியத்தை, தீரமானவர்கள் இந்த உண்மையை பார்த்து கலங்கம் அடைய மாட்டார்கள் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்லி கொடுத்தாரா இல்லையா? அதேதான் இங்க சொல்றது, வேற ஒண்ணுமே பாருங்க. அதே ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த நாலெட்ஜ நம்ம இந்த உடம்பில்லா ஆத்மா அப்படிங்கிற ஒரு அறிவை புக்கு படிச்சு தெரிஞ்சுக்க முடியாது. எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? புக்கு படிச்சு தெரிஞ்சிட்டாலும் நமக்கு ஒரு ரியலைசேஷன் இருக்காது. அதை வாழ்க்கையில இறக்க முடியாது. வாழ்க்கையில எப்ப இறக்க முடியும்? யாராவது ஒரு இத்தினூண்டு ஒண்ணு சொல்லிட்டா கூட அவ்வளோ கோவம் வரும் நமக்கு. சொல்லிட்டு போறாப்போ இந்த ஆத்மா நான் என் உடம்புக்கு சொன்னா நான் ஆத்மா, எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு விட முடியுமா? ஆனா விட முடியும். எப்ப விட முடியும்? ஒரு குருவை அணுகி அந்த குருவிற்கு கீழே நம்ம இந்த அறிவை பெற்றால். எந்த அறிவு? நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா. இந்த அறிவை குரு நமக்கு சொல்லும் போது அடுத்தவன் நம்மளை திட்டினா என்ன வேணா சொல்லிப்போம். பகவான் 2 காது கொடுத்திருக்காரு. ரொம்ப பகவான் யோசிச்சு யோசிச்சு பிரம்மா 2 காதை படைச்சிருக்காரு, ஒரு வாயை படைச்சிருக்காரு. வாயை மூடு, காதை தர சொல்றோம் இல்லையா? சிரவணம், காதால கேட்கணும். எவ்வளோ சிரவணத்தை பத்தி எவ்வளோ விஷயங்கள் நம்ம படிச்சிருக்கோம். டெய்லி காத்தால பாகவதம் கிளாஸ்ல ஒரு சிரவண வருஷம் சொல்லுவோம். யாருக்கு தெரியும்? சுண்மதாம் ஸ்வகதாம் கிருஷ்ண புண்ணிய சிரவண கீர்த்தனக ஹிருதயந்தஸ்ய அபத்ராணி சுண்மதாம் ஸ்வகதா கிருஷ்ண. கிருஷ்ணர் பயங்கரமான மர்சி உள்ளவர். காது வழியா உள்ள போய் இதயத்துக்குள்ள போய் இதயத்தை கிளீன் பண்றார். ஹிருதயந்தஸ்ய அபத்ராணி, இதயம் ஃபுல்லா அபத்திரங்களால ரொம்ப கிடக்கு. காமம், குரோதம், லோபம், மகம், மத்சரியம்னு அவர் காதுக்குள்ள வழியா போய் அந்த இதயத்தை தூய்மைப்படுத்துகிறார். எவ்வளவு மெர்சி அவருக்கு. அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு நமக்கு. எப்படி தெரிஞ்சுக்கணும்? ஆன்மீக குருவிடம் இருந்து பணிவுடன். இது என்ன வருஷம்? யார் சொல்ல போறேன்? இந்த வருஷாவது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் சொல்லட்டுமா? கொஞ்சம் ஒரு ஹிண்ட் கொடுக்கட்டுமா? பரிப்பிரஷ்னேன, அவ கிட்ட போய் அடக்கத்தோட கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கணும். தத்வித்தி பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்னேன சேவையா. கரெக்ட், வெரி குட், கரெக்ட் பிரபுஜி. அந்த குருவு கிட்ட போய் அவாகிட்ட பணிவுடன் கேட்பதாலேயே ஒருவனால் தீரனாக முடியும். அவ இந்த நாலேஜ் அறிவை நமக்கு கொடுத்தா அது வித்யா. அதை தவிர யாரோ குரு பரம்பரையில வராதவா பத்தெல்லாம் குருவோடு பரம்பரையில வந்திருக்கணும்னு போட்டிருக்கா இல்லையா? ரொம்ப அழகா 2 இடத்துல போட்டிருக்கு. எங்கெல்லாம் போட்டிருக்கு பாருங்க. அர்ஜுனன் எப்ப குருவா ஏத்துண்டார் கிருஷ்ணரை?
2.7ல ஏத்துண்டார். சரணாகதி பண்ணிட்டு இப்ப ஒரு எப்போ 2.7 कार्पण्यतोषोपगत स्वभाव प्रचामित्वां धर्म सम्मूढ चेताग यच्छ्रेयस्यं श्रेयितं ब्रूहि तन्मे शिष्यस्ते अहम्. கடைசியில என்ன சொன்னார்? கிருஷ்ணா என்ன சிஷ்யனா ஏத்துக்கோ. சோ அப்படி அந்த கிருஷ்ணரை என்ன சொல்றார்? குரு நீ ஒரு விஷயம் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு ஏதோ ஊரை பத்தி தெரிஞ்சுக்கணும். யாரோ ஊர் பேர் தெரியாத வாக்கிட்டு போய் அந்த ஊரை பத்தி கேட்டேன்னா அந்த ஊரா பேரே நான் கேள்விப்பட்டது இல்லையேம்பா. இது அந்த ஊருக்கு போயிட்டு இருந்த வாக்கிட்ட கேட்டேன்னா அப்பாடின்னு உங்களை கூப்பிட்டு இழுத்து வச்சு உட்காந்து வச்சு கதை சொல்ல ஆரம்பிச்சுடுவா. போறோம் எனக்கு தெரிஞ்சிருத்து கையெடுத்து கும்பிட்டா கூட இன்னும் கேளும்பா. ஏன்னா அவளோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லணும். அதே மாதிரிதான் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு பகவானோட லோகத்துக்கு யார் போனாலோ பகவான் லோகத்துல இருந்து யார் வந்திருக்காளோ அவகிட்ட உட்கார்ந்து தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு போறவா வரவாகிட்ட எல்லாம் பகவானை பத்தி சொல்லுன்னு சொன்னா. சோ அதனாலதான் இங்க என்ன சொல்றா? நம்மளுடைய குருக்கள் எல்லாம் செல்ஃப் ரியலைஸ் சோல். எங்கேருந்து வந்திருக்கா? பகவானோட நித்திய சித்தா பகவானோட தாமத்துல இருந்து வந்திருக்காவா, கோலோகத்துல இருந்து. சோ அவன்கிட்ட போய் பகவானோட உலகத்தை பத்தியும் பகவானை பத்தியும் சொல்லுனா அவ்வளோ ஆசையா நம்ம போறோம்னு சொன்னாலும் விடாம சொல்லுவா. புரியுறதா நான் பேசுறது எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. அதுதான் வித்யா. ஹரிபோல். அது பேர் மட்டும்தான் வித்யா. வேற ஈவன் பாகவதம் புக்கை எடுத்து தனியா உட்காந்து நான் படிச்சுக்கிறேன்னு படிச்சா அதுக்கு பேர் வித்யா கிடையாது. ஏறாது நமக்கு. வைஷ்ணவா மூலமாக காது மூலமா கேட்டாதான். அதனாலதான் ஸ்ரவணம் ஸ்ரவணம் ஸ்ரவணம்னு எல்லா இடத்துலயும் வருது. நம்மளா படிச்சா என்ன? நம்மளா படிச்சுதான் ஒரு நாள் பாருங்களேன் மனசுக்குள்ள அதுவும் ஒரு செகண்ட் படிக்க முடியாது, மனசு ஓடிண்டே இருக்கும். கிருஷ்ணன் கிட்ட அர்ஜுனன் கேட்டான் இல்லையா 6.34 சஞ்சலம் ஹீமனக கிருஷ்ணா பிரமாதி பலவத்ரிடம் தஸ்யாகம் நிகிரகம் மன்யே வாயோரிவ துஷ்கரம். கிருஷ்ணா என்னோட மனசு காற்றை விட வேகமா ஓடுறது. காற்றை கூட நான் வென்றுவேன். ஏன்? காற்றை வெல்லக்கூடிய ஆயுதம் அர்ஜுனன் கிட்ட இருந்தது. என்ன? வர்ணாஸ்திரம். அவர் இந்திரன் கிட்ட இந்த பிரம்மாஸ்திரம், சாரி அவர் பேர் என்ன, சிவன் லார்ட் சிவா கிட்ட இருந்து பாசுபதாஸ்திரம், இப்படியெல்லாம் நிறைய அஸ்திரங்கள் வாங்கிட்டு வந்தான். எதுக்காக? காட்டுல அவ சுத்தின்னு இருக்கும்போது 14 வருஷம் கிருஷ்ணன் சொன்னார், டயத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்கோ, அஸ்திரம் சஸ்திரம் எல்லாம் சேகரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க, பெரிய யுத்தம் வரப்போறதுன்னு. அப்ப அவ பெரிய பெரிய செலக்ஷியல் பிளானட்டுக்கு எல்லாம் போய் இந்திர லோகத்துல இருந்து பிரம்ம லோகத்துல இருந்துலாம் நிறைய அஸ்திரம் கொண்டு வந்தான். ஓகே, அப்போ ஆச்சா. இன்னொன்னு, இதே நாலேஜ் ஏவம் பரம்பரா பிராப்தம் நிஜம் இமம் ராஜர்ஷியோ விதுகோ சகாலேன மகத்தா யோகோ நஷ்ட பரந்தப்பா. ஈவன் கிருஷ்ணன் சொல்றாரு அர்ஜுனருக்கு, நான் சூரிய பகவானுக்கு கொடுத்தேன். அப்ப அர்ஜுனன் கேட்கிறான், நீ எப்படி சூரிய பகவானுக்கு கொடுக்க முடியும்? ஏன் முன்னாடி எல்லாம் நின்று இருக்க? சூரிய பகவான் எத்தனையோ காலத்துக்கு முன்னாடி ஏதோ யுகத்துல வந்தான். அப்ப என்ன சொன்னாரு, அர்ஜுனா நீயும் அப்ப இருந்த, நீ எல்லாத்தையும் மறந்துட்ட, எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும் சொன்னாரா இல்லையா? சோ கிருஷ்ணா அர்ஜுனன் சொல்லும் போது, ஓ கிருஷ்ணா ரொம்ப கஷ்டமா இருக்கே கிருஷ்ணா, மனசை கண்ட்ரோல் பண்ண. பகவான் என்ன ஆன்சர் சொன்னார் அடுத்த வருஷத்துல? ஸ்ரீ பகவான் உவாச்ச அசம்சயம் மகாபாகோ அசம்சயம். சந்தேகமே இல்ல அர்ஜுனா, நான் படிச்ச மனசு அது, நான் படைச்சேன். சோ அந்த மனசு உன்னால எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? நான் படிச்சேன், எதையாவது உன்னால பண்ண முடியுமா கண்ட்ரோல்? இருந்தாலும் சொல்றேன் கேட்டுக்கோ, கண்ட்ரோல் பண்ணலாம். எப்போ? அபியாச யோக யுக்தேன அபியாச அசம்சயம் மகாபாகோ மனோ துர்நிகரகம் சலம் அபியாசேன து கௌந்தேய வைராகேன ச கிரஹ்யதே. கண்ட்ரோல் எப்ப கிடைக்கும் உனக்கு? அபியாசம் பண்ணி வைராகியம், கர்மம் பண்றோம் இல்லையா, அந்த கர்மத்துல ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாம டிட்டாச்சா இருந்தோம்னா மனசை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன் அட்டாச்மெண்ட் இருந்தது? எனக்கு ஏன் வெற்றி கிடைக்கல, எனக்கு ஏன் இது பாதியோட என் காரியம் முடிஞ்சு போயிடுத்து, முழுசா பண்ணலையே, அதெல்லாம் இருக்கும். டிட்டாச்சா இருந்தா ஓ கிருஷ்ணர் நடக்கிறதா நடக்கும், நான் பண்ணணும்னு நினைச்சா நடக்குமா? நான்லாம் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான். அவர் பண்ணி முடிக்கணும்னு நினைச்சாருன்னா முடிஞ்சிருக்கும், அவர் பண்ண வேணும்னு நினைச்சிருக்காரு முடியல, அப்படின்னு நம்ம விட்டுருவோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. போலாமா அடுத்த பேராகிராஃப்க்கு? இன்னொரு பிரபு, ஐ திங்க் கிருஷ்ணமூர்த்தி பிரபு, படிங்க.
ஹரே கிருஷ்ண மாத்ரி. ஹரே கிருஷ்ணா. அதி அதி தீரன். இப்ப நம்ம தீரன் அதீரனாக படிச்சோம் இல்லையா? இருப்ப புரியுது புரியுது. தீரனுக்கு அதீரனாக opposite. இருப்பவன் தீரனுக்கு பயிற்சியை பெறாதவன். மற்றவர்களுக்கு உபதேசிக்கும் தலைவனாக இருக்க தீரர்களை போன்ற இருக்க முடியாது. வீரர்களை போன்று பாவனை செய்யும் நவீன அரசியல்வாதிகள் உண்மையில் அதீரர்கள் ஆவார். அவர்களிடமிருந்து பக்குவமான அறிவை எதிர்பார்க்க முடியாது. அவர்கள் காசு பணம் என்று தங்களது சொந்த ஆதாயத்தை தேடுவதிலே மும்முரமாக உள்ளனர். இவ்வாறு இருக்கையில் தன்னுணர்வின் சரியான பாதைக்கு பொதுமக்களை அவர்களால் எவ்வாறு வழிநடத்த முடியும்? எனவே உண்மையான கல்வியை பெறுவதற்கு தீரனிடமிருந்து பணியுடன் செவிர வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ தீரன்னா யாரு? இது உடல் அல்ல, ஆத்மா. என்ன நடந்தாலும் பகவானுடைய அருளால நடக்கிறதுன்னு விடுறவன். சோ அதிரன்னா யாரு? உட்காந்தா ஏன் உட்காந்தா, நின்னா ஏன் நின்ன, கிடைச்சதுனா ஏன் கிடைச்சது, கிடைக்கலன்னா ஏன் கிடைக்கல, இல்லையா? அவளால வேற யாருக்காவது உபதேசம் கொடுக்க முடியுமா? தன்னோட வாழ்க்கையே அவளால மேனேஜ் பண்ணிக்க முடியல, அடுத்த வாழ்க்கை என்ன உபதேசம் கொடுக்க முடியும்? அதனால நம்ம லாஸ்ட் லைன் போன பேராகிராஃப்ல என்ன பார்த்தோம்? தீரனாக இருக்கக்கூடிய அந்த ஆச்சாரியர்கள் கிட்ட, குருவும் பகவானை போன்று சிறந்தவர் என்பதால் அப்படிப்பட்ட தீரனிடம் இருந்து வித்யாவை கற்றறிந்து கொள்ள வேண்டும்னு பார்த்தோமா? சோ அதுக்கு ஆப்போசிட் அதீரர்கிட்ட போவே கூடாது. அதிரர்கிட்ட இருந்து கத்துக்கிறதுக்கு ஈக்குவல் நான் சொல்லியிருக்கேன் நிறைய வாட்டி. யார் சொல்றேன்னு பார்க்கலாம். இதுக்கு என்ன அனலாஜி? அதீரர்கிட்ட இருந்து நம்ம பகவத்கீதையோ பாகவதமோ கத்துக்கிறது இஸ் ஈக்குவல் டு ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சரி, நான் இதுல சன்ஸ்கிருத்ல சொல்றேன், தமிழ்ல சொல்றேன்லான்னு பார்க்கலாம். சர்ப்போச்சிஷ்ட பயோயதாக. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. அவகிட்ட இருந்து நம்ம கேட்கறது பால், சாரி, பாம்பு தீண்டின பாலை குடிக்கிறத மாதிரி. அது ஒரு பியூட்டிஃபுல் வர்ஸே இருக்கு. ஒரு நிமிஷம். தொடக்கம் என்ன? அவைஷ்ணவா, பக்தர்கள் இல்லாதவர்கள். அவைஷ்ணவா முகோத்கீர் நாம் பாபம் சரத்தி பூருஷக. பூருஷரோட விஷயத்தை பத்தி அவைஷ்ணவாளோட முகத்துல இருந்து கேட்டா, வாயில இருந்து கேட்டா என்னாகுமா? சவனம் நைவ கர்த்தவியம். அப்பாடி அவகிட்ட இருந்து கேட்டுறாதேங்கோ. கேட்டா சர்ப்போச்சிஷ்ட யதோபயக. புரிஞ்சுதா? சர்ப்பம் தொட்ட பாலுக்கு சமமானது. ஹரே கிருஷ்ணா. அதனால நம்ம அவைஷ்ணவா கிட்ட இருந்து எதுவுமே கேட்க கூடாது. ஒரே செகண்ட், என்னோட பேட்டரி காலியா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, போலாம். அச்சா, இது என்னது ஆயிடுச்சு? அவ்வளவுதானா? இந்த வருஷம் முடிஞ்சு போயிட்டா? ஆமா. தன்னுணர்வின் சரியான பாதையை பொதுமக்களை அவர்களால் எவ்வாறு வழிநடத்த முடியும்? யாரு? அரசியல்வாதி. பெரிய ப்ராமிஸ் மட்டும் கொடுத்துடுறான் இந்த அரசியல்வாதிகள்லாம். என்ன ப்ராமிஸ்? அதை பண்றேன், இதை பண்றேன்னு. ஸோ அவளால ஏன் ப்ராமிஸை ஃபாலோ பண்ண முடியல? ப்ராமிஸ் ஏன் ஃபாலோ பண்ண முடியலன்னா அவள்லாம் அதீரர்களா இருக்கா. அதீரர்கள்னா யாரு? தன்னை பற்றி அறியும் விஞ்ஞானம் அப்படின்னு ஷீல பிரபுபாதர் ஒரு புக்கே எழுதியிருக்க. தன்னை பற்றியே அறியாதவர்கள் எல்லாம் அதீரர்கள். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. போலாமா அடுத்த வருஷத்துக்கு? இது புரிஞ்சுதா எல்லாருக்கும்? சோ என்னது இது? விஞ்ஞானம்னா என்ன, அவிஜானம்னா என்ன? வித்யா அவித்யா. வித்யான்னா என்ன? ஹரே கிருஷ்ணா. வித்யானா என்ன? பகவானை பற்றிய விஷயங்களை பகவானுடைய செல்ஃப் ரியலைஸ் சோல் நித்திய சித்தர்களான குருமார்களிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கு பேர் தான் வித்யா. அதை தவிர மற்ற எண்ணத்தை பத்தி நம்ம கத்துண்டாலும் அதற்கு பேர் அவித்யா. ஹரே கிருஷ்ணா. எஸ், ஓகேயா? நெக்ஸ்ட் வர்ஸ். அது கண்டினியூ ஆகுது. வித்யாம் சா வித்யாம் ச வித்யாம் சா வித்யாம் ச எஸ்தத் வேதோ பயம் சக அவித்யா மிருத்யும் தீர்த்வா வித்யாமிருதம் அஷ்ணுதே. எல்லாம் ரிப்பீட் பண்ணுங்க. வித்யாம் ச அவித்யாம் ச எஸ் வித்யாம் ச அவித்யாம் ச
தத் வேதோ பயம் சக தத் வேதோ பயம் அவித்யயா மிருதம் யுக்தித்வா அவித்யயா அமிர்தம் யுக்த்வா வித்யயாமிருதம் அஷ்ணுதே. வித்யயா அமிர்தம் அஷ்ணுதே. இது வெரி குட். இங்க வந்து என்ன சொல்றா? அமிர்தம் அண்ட் விஷம் அதை பத்தி தான் சொல்றா. இப்பதான் நம்ம அதை பத்தி படிச்சோம். சோ நமக்கு இந்த யாரு குருமார்களிடமிருந்து நம்ம தெரியாம வேற யாருக்கிட்ட இருந்து எதை தெரிஞ்சினாலும் சரி, இந்த பிறப்பு இறப்பு அவசியமானது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலன்னா அந்த அறிவு வந்து விஷத்துக்கு சமமானதுன்னு அர்த்தம். ஓகேயா? யார் படிக்கிறேன் பொருளுரை? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இல்ல அப்போ அதுக்கு முன்னாடி மொழிபெயர்ப்பு மாதாஜி, அப்புறம் பொருளுரை. அறியாமையின் செயல்முறை. ஓகே மாதாஜி. அறியாமையின் செயல்முறை, தெய்வீக அறிவின் செயல்முறை ஆகிய இரண்டையும் ஒரே சமயத்தில் அறியத்தக்கவன் மீண்டும் மீண்டும் பிறந்து இறக்கக்கூடிய நிலையினை கடந்து அமரத்துவத்தின் ஆசிகளை முழுவதுமாக அனுபவிக்கின்றான். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. திருப்பி திருப்பி அதுதான் ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி. அதுதான் இந்த ஜென்ம மிருத்யு ஜரா வியாதியில யாரு உழன்று இருக்கானோ அவன் அறியாமையில் இருக்கான். அப்ப தெய்வீக அறிவு யாருக்கு இருக்கோ அவளுக்கு நல்லா தெரியும் என்ன ஆனாலும் சரி நான் உடம்பல்ல ஆத்மாங்கிறது. ஓகேயா? சோ அந்த அறியாமையில இருக்கிறவன் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுப்பான். உண்மையான அறிவை பகவானுடைய நித்த சித்தர்களான குருமார்களிலிருந்து கற்றுக்கொண்டவர்கள் அமிர்தத்துக்கு ஈக்குவலான பகவானுடைய லோகத்துக்கு போய் சேர்வார்கள். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. பொருளுரை படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. பௌதீக உலகம் படைக்கப்பட்ட காலத்திலிருந்தே ஒவ்வொருவரும் நிரந்தரமான வாழ்வை பெற முயல்கின்றனர். ஆயினும் இயற்கையின் சட்டங்கள் மிகவும் கொடூரமானவையாக இருப்பதால் யாராலும் மரணத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியவதில்லை. யாரும் மரணமடைய விரும்புவதில்லை. அது மட்டுமன்றி முதுமை அல்லது நோயை கூட யாரும் விரும்புவதில்லை. இருப்பினும் இயற்கையின் சட்டம் முதுமை, நோய் அல்லது மரணத்திலிருந்து யாருக்கும் விதிவிலக்கு வழங்குவதில்லை. முன்னேறிய பௌதீக அறிவினாலும் இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடிவதில்லை. பௌதீக விஞ்ஞானத்தினால் மரணத்தை துரிதப்படுத்துவதற்கு அணு ஆயுதங்களை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் முதுமை, நோய் மற்றும் மரணத்தின் கொடூரமான பிடியிலிருந்து மனிதனை பாதுகாப்பதற்காக அதனால் எதையும் கண்டுபிடிக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப அழகா புரியுது இல்லையா? மனுஷனை சாகடிக்கணும்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. எப்படி வேணாலும் சாகடிக்கலாம். ஆனா மனுஷனை ஜென்ம மிருத்யு ஜரா வியாதியிலிருந்து அந்த பிடித்தல் இருந்து நிறுத்தணும் அப்படின்னா நம்ம யாராலாவது பண்ண முடியுமா? யாராலையும் பண்ண முடியாது. எப்ப பண்ண முடியும்? பகவானை பற்றி தெரிந்து கொண்டால். பகவத்கீதால ஒரு அழகான ஸ்லோகம் 4.9 ஜென்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்துவத்தக தெக்த்வா தெய்கம் புனர்ஜென்ம நைத்திமா மீதி சோர்ஜுன. அதுல சொல்ற பகவானுடைய பிறப்பு இறப்புங்கிறது வந்து திவ்யமானது. அத திவ்யம்னு புரிஞ்சுண்டவா பகவான் கிட்ட போயிடுவா. பகவான் கிட்ட போயாச்சுன்னா அவ திரும்பி வரவே மாட்டா இல்லையா? ஸோ ஐ திங்க் 4.9 தான். யாராவது கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஜென்மம் கர்மம் சமே திவ்யம். பகவானுடைய பிறப்பு இறப்புன்னு கிடையாது. ஆக்சுவலா பகவான் வந்து அஜோ, பிறக்காதவர். அது 6வது வருஷத்துல கொடுத்திருக்கு. 4.6ல என்ன கொடுத்திருக்கு? அஜோபி சன்னபியாத்மா. அஜோபி அஜ அப்படின்னா பிறப்பு இல்லாதவர். சோ பகவானுடைய பிறப்பு திவ்யமானது. பகவானுடைய இறப்புன்னு அதை சொல்லக்கூடாது. பகவான் வந்து தன் தாமத்துக்கு போறது அது எல்லாமே திவ்யமானது. அதனாலதான் நம்ம இஸ்கான்ல ஆச்சாரியர்களோடு பிறந்த தினமும் இறந்த தினமும் வெகு சிறப்பாக கொண்டாடுறோம். ஆச்சாரியரோடு இருந்து ஷீலா பிரபுபாதரோடு டிஸப்பியரன்ஸ் டே அவ்வளோ பெருசா கொண்டாடுவோம். நம்ம ஏன் கொண்டாடுறோம்? இது இறப்பு கிடையாது. இது வந்து ஒரு திவ்யமான செயல். ஷீலா பிரபுபாதர் பகவானோட தாமத்துக்கு திரும்பி போயிட்டார்.
எங்கேருந்து வந்தாரோ அங்க அதை நம்ம கொண்டாடணுமா வேண்டாமா? ஸோ அதுதான். ஓகேயா? ஸோ இப்ப ஆனா இந்த பௌதிக உலகத்துல அப்படி கிடையாது. சாகடிக்கிறதுக்கு நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கு, காரணங்கள் கர்ணங்கள் எல்லாமே இருக்கு. ஆனா லாஸ்ட்ல பாருங்க என்ன கொடுத்திருக்கான், யாராலையாவது முதுமை, நோய், ஜன்ம மிருத்யு, ஜராவியாதி இந்த பிடியிலிருந்து மனிதனை காப்பாற்றுவதற்கு யாராலையாவது முடியுமா? வழி கண்டுபிடிச்சிருக்காளா? ஓ கண்டுபிடிச்சிருக்காளே. யாரு? ஸ்ரீலா பிரபுபாதர் கொடுத்திருக்காளே நமக்கு. கிருஷ்ணாவை பஜித்தோம்னா, கிருஷ்ணாதான் அப்படின்னு ஃபுல்லா சரண்டர் ஆயிட்டோம்னா திருப்பி நம்ம வரணுங்கிற அவசியமே இல்லை, இல்லையா? ஹரே கிருஷ்ணா. அடுத்த பேராகிராஃப் யார் படிக்கிறேன்? பௌதிகத்தில் மாபெரும் முன்னேற்றத்தை. ஹரே கிருஷ்ணா. யாருமே இல்லையா? ஹரே கிருஷ்ணா. படிங்க. பௌதிகத்தில் மாபெரும் முன்னேற்றத்தை கண்டிருந்த ஹிரண்யகசிபு இந்த மன்னனை பற்றி புராணங்களிலிருந்து அறிகிறோம். தன்னால் அடையப்பெற்ற பௌதிக முன்னேற்றத்தையும் தனது அறியாமையின் பலத்தை வைத்து அவன் கொடூரமான மரணத்தை வெற்றி கொள்ள விரும்பினான். அதற்காக அவன் கடும் தபத்திலும் தியானத்திலும் ஈடுபட்ட போது அவனது யோக சக்தியினால் எல்லா லோகங்களுக்கும் தொல்லைக்கு உள்ளாயினர். அதனால் பிரபஞ்சத்தின் படைப்பாளியான பிரம்மதேவர் அவனுக்காக இறங்கி வந்து வர நேர்ந்தது. அப்போது அவன் பிரம்மாவிடம் மரணமடையாமல் இருப்பதற்கு உதவும் அமரத்துவத்தை வரமாக வேண்டினான். பிரம்மாவோ தம்மால் அந்த வரத்தை வழங்க முடியாது என்று கூறினார். ஏனெனில் எல்லா உலகங்களையும் ஆளும் படைப்பாளியாக அவரும் கூட அமரர், இறப்பற்றவர் கிடையாது. பிரம்மா நெடுங்காலத்திற்கு வாழ்கிறார் என்றாலும் அதை வைத்து அவரை அமர என்று கூடிவிட இயலாது என்று பகவத்கீதையில் 8.17 உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்கான்னு யாருக்காவது புரியுறதா? யாராவது சொல்ல ட்ரை பண்றீங்களா? அப்படிதான் நம்ம கொஞ்சமா முயற்சி பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. ஹிரண்யகசிபு கதை தானே. ஹிரண்யகசிபு அப்படிதான் இருந்தான். அவன் உடம்புக்கு மேல எறும்பு புத்தே வந்திருக்கு. எதுக்காக இருந்தான்? பகவானை கொன்னே ஆகணும். ஏன் கொல்லணும்? அவனுடைய அண்ணாவை ஹிரண்யாட்ச பகவான் கொன்னுட்டார். வராகரா அப்படி எப்படி பகவான் கொல்லுவார்? அந்த பகவானை நான் கொன்னே தீருவேன். மூளையை பாருங்க, இதான் வித்யா. ஓகே, அப்படி அவன் ஒரு தவம் எடுத்துட்டு அதுக்கு யாரோடாவது தேவதை அவன் நினைச்சுக்கிறான். அப்படி ஏதோ ஒரு தேவதையோட அருள் இருந்தா நான் பகவானை எதிர்க்கலாம், பகவானை கொல்ல முடியும் அப்படின்னு ஒரு தேவதை. எந்த தேவதை? பிரம்மாவை நினைச்சு அவன் அப்படி தவம் பண்றான். கடைசியில உடம்பு மேலாம் எறும்பு புத்தெல்லாம் எல்லாம் ஆனதுக்கு அப்புறம் சரி பிரம்மா மனமிறங்கி வரார். வந்த உடனே கேட்டா இறக்காத வரத்தை கூட பிரம்மா சொன்னார். ஏன்பா, நானே எனக்கே இறக்காத வரம் கிடையாது. பிரம்மாவுக்கும் டெத்து உண்டா அப்படின்னாக்க, ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க பார்க்கலாம். பிரம்மாவுக்கும் நம்ம உடம்பெல்லாம் அழியிற மாதிரி அழிவு அது வேற. அது பகவான் சொல்றாரு. புனராவர்த்தி நோர்ஜினா ஒரு நிமிஷம் பிரபு. அது அந்த வருஷோட அர்த்தம் என்னன்னா, நீ பிரம்மலோகத்துக்கு போனாலும் திரும்பி திரும்பி வரணும். பிரம்ம புவனாலோக புனர் ஆவர்த்தி. ஒரே ஒரு செகண்ட். ஆனா மாமும் பேத்தியத்து கவுந்தேய, ஏன் லோகத்துக்கு நீ வந்தன்னா புனர்ஜென்ம வித்தியத்தை நீ திரும்பி வர வேண்டாம்னு சொன்னார். சொல்லுங்க மாதாஜி. இப்போ பகவானால் படைக்கப்பட்ட முதல் பிரம்மா மாதாஜி, அதனால அவரும் நம்மள மாதிரி ஒரு இதுதான் மாதாஜி சொல்றாங்க. கரெக்ட் மாதாஜி. எறும்புல இருந்து பிரம்மா வரைக்கும் எல்லாருக்கும் பிறப்பிறப்பு இந்த 4 சுழற்சியில மாட்டிக்கிறோம். எறும்புல இருந்து பிரம்மா வரைக்கும் ஜன்ம மிருத்யு ஜரா வியாதியில எல்லாரும். ஏன்னா பிரம்மா கம்ஸ் அண்டர் ஜீவ தத்துவா. ஜீவ தத்துவம்னா என்ன? இறப்புங்கிறது உண்டு. ஓகே, அது எதுல கொடுத்திருக்கு? கொடுத்திருக்காளே வருஷம் நம்பர் 8.17. சகஸ்ரயுக பர்யந்தம். பிரம்மாவுக்கு எப்போ அந்த நம்ம பிரம்மலோகம் மட்டும் பகவானோட
காரணோதாட்சாய விஷ்ணுக்குள்ள வயத்துக்குள்ள போய் உட்கார்ந்துட்டோம். எப்போ 4 விதமான பிரளயங்கள் உண்டு. ஓகே, ஒண்ணு வந்து நித்திய பிரளயம். நித்திய பிரளயம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. நித்திய பிரளயம்னா நம்ம வந்து நம்ம என்ன சொல்றது, லிவிங் என்டிட்டிஸ், பிறக்கிறோம் இறக்குறோம், பிறக்கிறோம் இறக்குறோம். ஒரு நாளைக்கு எத்தனை பேர் இறப்பா இல்லையா? பிரளயம்னா அழிவு, உயிரினத்தோட அழிவுக்கு பேர் தான் பிரளயம். ஸோ ஒரு நாளைக்கு நிறைய பேர் இருப்பா, அதனால அதுக்கு வந்து நித்திய பிரளயம்னு பேரு. ரெண்டாவது பிரளயம் வந்து நைமித்திக பிரளயம். நைமித்திக பிரளயம்னா என்ன அர்த்தம்? பிரம்மாவோட ஒரு நாள், பிரம்மாவோட ஒரு நாள்னா என்ன? பிரம்மாவோட ஒரு நாளுக்கு பேரு கல்பம். கல்பம்னா எத்தனை வருஷம்? 1000 சதுரயுகம். 1000 சதுரயுகம். எக்ஸாக்ட்லி, வெரி வெரி கரெக்ட். ஹரிபோ. சோ அது வந்து பிரம்மாவோட ஒரு நாள். சோ பிரம்மாவோட நைட் வரும்போது ஒரு அழிவு, ஒரு அனிகிலேஷன் நடக்கும். ஓகே, அதே மாதிரி பிரம்மாவோட டே டைம் வரும்போது ஒரு கிரியேஷன் நடக்கும். சோ அது வந்து ரெண்டாவது பிரளயம். ஃபர்ஸ்ட் பிரளயம் டெய்லி ஜீவராசிகள் அந்த சோல் விட்டு போறதும் திரும்பி வரதும். ரெண்டாவது நைமித்திகா, அது பிரம்மாவோட கல்பத்தோட எண்டில் நடக்கிறது. மூணாவதுக்கு பேர் வந்து பிரகிருத்தானிக பிரளயம். அப்படிங்கிறது வந்து பிரம்மாவோடு, பிரம்மா 100 வயசு இருப்பார். பிரம்மாவோட 100 வயசு, நம்மளோட 100, பிரம்மாவோட 100 வயசு. பிரம்மாவோட அழிவு பிரம்மாவோட வயசு முடியும் போது ஃபுல்லா அனிகிலேஷன் நடக்கும். அந்த அழிவு டயத்துல பிரம்மாவும் பகவானுடைய உடம்பிற்குள் போய் சமமாவார். புரிஞ்சுதா? அதுதான் பிரம்மா. பிரம்மாவுக்கு உடல் போறது அப்படின்னா அதுக்கு இதுதான் அர்த்தம். ஓகேயா? சோ பிரம்மா என்ன சொன்னார்? எனக்கே பெர்மனன்ட் கிடையாது, எனக்கே சாவு உண்டு. நீ எங்கிட்ட போய், நான் என்னோட பாத்திரத்துல இருந்தா தானே உனக்கு தானம் கொடுக்க முடியும். என்னோட பாத்திரத்துல ஒண்ணும் இல்லை, கரண்டி போட்டு எடுத்தா வந்தா தானே என்ன வரும்? வெறும் பாத்திரத்துல கரண்டி போட்டா. சோ எனக்கு என்னெல்லாம் பூன்ஸ் கொடுக்கறதுக்கு ஒரு சக்தி இருக்கும், அதுதானே நான் கொடுக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. யாரு? பிரம்மா. யாருக்கிட்ட? ஹிரண்யகசிபு கிட்ட. ஓகேயா? சோ பிரம்மா தம்மால் அந்த வரத்தை வழங்க முடியாது என்று கூறினார். ஏன்னா எல்லா லோகங்களையும் ஆளும் படைப்பாளியான அவரும் கூட அமரர் கிடையாது, அவருக்கும் கூட இறப்பு உண்டு. ஆனா அவரோட வாழ்க்கை நீடித்தது இல்லையா? 1000 என்ன சொன்னேன், அதுக்கு பேரு தமிழ்ல சத்துர்யுகம் சொல்லுவோம். சத்துர்யுகம் என்ன? 4 யுகங்களையும் ஒன்னா போட்டு மல்டிப்ளை 1000 பண்ணினோம்னாக்க 43,20,000 into 1000 மாதாஜி. எக்ஸாக்ட்லி 4.32 trillion இயர்ஸ். ஓகே, சரி, அதுவும் ஈஸி தான். அதை சொல்ல ஆரம்பிச்சா டைம் போயிடும். 4,32,000 ஞாபகம் வச்சுக்கோங்க. மேத்ஸ் யாருக்கு எவ்வளவு வரும்னு எனக்கு தெரியாது. 4,32,032 கலியுகம். அதை டபுள் ஆக்கினோம்னா துவாபர யுகம். ஸோ 1+2 அடுத்த தாபர யுகத்தோடு அதை ட்ரிபிள் ஆக்கினோம்னா திரேதா யுகம். ஸோ 1+2 3+3 6. அடுத்தது சத்தியயுகம்ங்கிறது அதோட 4 பங்கு. ஸோ 6+4 10. 10 டைம்ஸ் ஆஃப் கலியுகா ஒரு சதுர்யுகம். 4,32,000 மல்டிப்ளை 10 ஒரு சதுர்யுகம். இப்போ இதே மாதிரி 1000 சதுர்யுகம் நடந்ததுனாக்க பிரம்மாவோட ஒரு நாள். ஸோ 4.32 மல்டிப்ளை 10 43,20,000 மல்டிப்ளை 1000. அதையும் 100 இயர்ஸால மல்டிப்ளை பண்ணினோம்னா பிரம்மாவுடைய ஒரு வாழ் ஃபுல்லா ஒரு ஆயுசுன்னு அர்த்தம். ஓகேயா? அதுதான் சகசிரயுக பர்யந்தம், ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை உயிர் வாழக்கூடிய அந்த பிரம்மன் அப்படின்னு எந்த 8.17 சொல்றது. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருக்கா? இல்லையா? ஓகே, அப்ப இங்கேயும் போயிடுச்சு. ஹிரண்ய படிக்கிறீங்களா யாராவது? ஹிரண்யா என்றால் தங்கம் என்றும் கஷிப்பு என்றால் மென்மையான படுக்கை என்ற பொருள்.
இந்த தந்திரசாலி மனிதன் ஹிரண்யகசிபு செல்வம். பெண் என்னும் இந்த 2 விஷயத்தில் ஆர்வமுடையவனாக இருந்தான். சாகா வரம் பெற்று இவற்றை அனுபவிக்க அவன் விரும்பினான். சாகா வரத்திற்கான தனது விருப்பத்தை மறைமுகமாக நிறைவேற்றலாம் என்று நம்பிக்கையினால் அவன் பிரம்மாவிடமிருந்து பலவேறு வரங்களை வேண்டினான். சாகா வரத்தை தம்மால் வழங்க முடியாது என்ற பிரம்மா கூறியதால் ஹிரண்யகசிபு அவரிடம் தான் எந்த ஒரு மனிதனாலும் விலங்கினாலும் தேவராலும் அல்லது 84 லட்சம் வகையான சார்ந்த எந்த உயிரினத்தினாலும் கொல்லப்படக்கூடாது என்று வேண்டினான். மேலும் நிலத்திலோ காற்றிலோ நீரிலோ மடியக்கூடாது என்றும் எந்த ஆயுதத்தாலும் கொல்லக்கூடாது என்றும் வேண்டினான். இவ்வாறாக இந்த உத்தரவாதம் தன்னை மரணத்தில் இருந்து காப்பாற்றும் என்ற ஹிரண்யகசிபு முட்டாள்தனமாக எண்ணினான். இவ்வளவு வரங்களையும் பிரம்மா அவனுக்கு வழங்கிய போதிலும் இறுதியில் அவன் பரமபுருஷன் பகவானுடைய வியாக்கத்தக்க நரசிம்மம் அவதாரத்தில் பிரதி சிங்கமாகவும் பிரதி மனிதனாகவும் தோன்றிய அவதாரத்தினால் கொல்லப்பட்டான். அவன் பகவானுடைய பாதி சிங்கமாகவும் பாதி ஓகே மாதாஜி நகங்களாலே கொல்லப்பட்டதாலும் அங்கே எந்த ஒரு ஆயுதமும் பயன்படுவதில்லை. மேலும் அவன் நிலத்திலும் கொல்லப்படவில்லை, காற்றிலும் கொல்லப்படவில்லை, நீரிலும் கொல்லப்படவில்லை. மாறாக அவனது சிந்தனைக்கு அப்பாற்பட்ட அற்புத உயிரான நரசிம்மனின் மடியில் கொல்லப்பட்டான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அது மாதிரிதான் உயிர் உள்ள விலங்குகளாலும் கொல்லக்கூடாது. இதால நகத்தால ஏன் பண்ணினார்? நகத்துக்கு உயிர் கிடையாதா? அது எப்படி? நம்மளோட உடம்போட பாட்டு தானே அது. அது எப்படி உயிர் இல்லாத பொருள்ல வரும்? ஹரே கிருஷ்ணா. இருக்கு இல்ல அப்படி சொல்லுவா மாதாஜி. இருக்குன்னு சொல்ல, ஏன்னா இருக்குன்னா வளருது, இல்லைன்னா உணர்ச்சி கிடையாது. அதனால இருக்கு. வளர்றதுனால அதுக்கு கான்சியஸ்னஸ் இருக்கு. ஆனா அதை நம்ம கட் பண்ணும்போது நெயில் கட்டுறால நமக்கு ஒரு வலி கிடையாது. அதனால அதுக்கு உயிர் கிடையாது. ஓகேயா? உயிருள்ள பொருளை நம்ம கையில கன்னத்தை யாராவது பிடிச்சி கிளீனாலே நமக்கு அப்படி வலிக்கும். ஆனா நெகத்தை கட் பண்ணும்போது ஒண்ணுமே வலிக்கிறது இல்லை. ஸோ அதனால அந்த நெகத்துக்கு உயிர் இல்லை, ஆனால் உயிர் இருக்கு. ஓகேயா? ஸோ ஆக்சுவலா இதுதான் நான் சொன்னேன் பார்த்தலாம். போன வருஷம் முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொன்னு ரொம்ப முக்கியமானது இருக்கு, சொல்லலாம், ஆனா நேரம் ஆயிடும்னு சொன்னேன்னா இதுதான் பகவானுடைய கிரேட்னஸ், ஸ்வீட்னஸ் அப்படிம்போம். கிரேட்னஸ்னா என்ன? ஆகா கோவர்த்தனத்தை 7 நாள் தூக்கி நின்னார், பூத்தனாவை கொன்னார், அப்புறம் திருநாமரத்தை கொன்னார். இதெல்லாம் பகவானோட கிரேட்னஸ். இதெல்லாம் யாரும் சொல்லாமலே நம்ம தெரிஞ்சுக்கலாம், நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இங்க பாருங்க பகவானோட ஸ்வீட்னஸ் என்ன. பகவானோட பக்தர் அந்த வரத்தை கொடுத்துட்டாராம். என்ன வரத்தை? நீ நிலத்திலையும் சாக மாட்ட, நீர்லையும் சாக மாட்டா, காத்துலையும் சாக மாட்டா, காத்தாலையும் சாக மாட்டா, ராத்திரியும் சாக மாட்டா. அதனால சாயங்காலத்துல சந்தியா வேலை பகவான் அந்த தூணுக்குள்ள 2 மணிக்கே வந்துட்டாராம். 5:30 மணி மட்டும் வெயிட் பண்ணாராம் தூணுக்குள்ள. ஏன்? சாரி, 5:30 மணி மட்டும் சண்டை போட்டாராம் ஹிரண்யகசிபு கூட. அவர் வேணும்னே ஒரே நிமிஷத்துல கொண்டு இருக்கலாம். ஏன் சண்டை போட்டார்? காத்தாலும் கிடையாது. அவர் 2 மணிக்கு கொண்டுட்டாருன்னா பிரம்மாவோட வார்த்தை பொய்யாயிடுமே, காத்தால கொண்டுட்டாருன்னு. அதுக்காக அந்த சந்தியாவரம் மட்டும் வெயிட் பண்ணார். ஏன்னா ஹிரண்யகசிபு மறந்து போயிட்டான். காத்தாலும் கொல்லக்கூடாது, சாயங்காலம் கொல்லக்கூடாதுன்னு தான் சொன்னான், சந்தியால கொல்லக்கூடாதுன்னு சொல்லல. பகவான் பாருங்களேன், அத்தனை வரத்தையும் அப்படி இங்க அங்க பெறலாம பார்த்திருக்காரு. அதுதான் அவரோட ஸ்வீட்னஸ்ங்கிறது. பகவான் ரொம்ப ஸ்வீட்டானவர். அந்த நிறைய இருக்கு. இன்னும் இந்த கோபிகள்லாம் கிண்டல் பண்ணுவாங்களாம், அவர் எனக்கு தயிரை கொடு, பாலை கொடும்பாங்களாம். ஓகே, நாங்க தரமாட்டோம், நீ டான்ஸ் ஆடினா தருவ அப்படிம்பாங்களாம். எவ்வளவு கொடுப்பேன்னா, எவ்வளவு கிளாஸ் கொடுப்ப? ஒரு டான்ஸ்க்கு 1 கிளாஸாம்.
அப்ப அவர் டான்ஸ் ஆடிட்டே இருக்காரு. பகவான் ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸ் ஆடி முடிச்ச உடனே அவ சொல்றா, இல்ல இல்ல நீ ஆடிட்டே இரு, அப்புறம் நாங்க வந்து எப்ப கொடுக்கணுமோ அப்ப சொல்லுவோம், நிறுத்து. அப்ப என்னன்னு இல்லையா, 1 2 3 4 ஒரு சாணி போட்டா அவரோட கன்னத்துல வைப்பாளாம். அடுத்தது டான்ஸ் ஆடினா 2வது டான்ஸ் முடிஞ்சு 2வது சாணி, அப்படியே அவர் உடம்பு ஃபுல்லா சாணி போட்டு வச்சுட்டாலாம். வச்ச உடனே ஒரு கோபி, ஐயோ யசோதாம்மா ஓடி வந்துட்டா அப்படின்னு சொன்னாலாம். பகவான் பயந்து அடிச்சுட்டு அப்படி ஃபுல்லா முகத்தை தேய்ச்சாராம். சாணி போட்டு பார்த்தா யசோதமையா இவாளை போய் திட்ட போறாளேன்னு நினைச்சுட்டு ஃபுல் அப்படி சாணியால முகத்தை மொழிகின்றாராம். அப்புறம் அவ எல்லாரும் சிரிக்கிறான் கோபிகள். ஏன் தெரியுமா, யசோதாவும் வரல, யாரும் வரல. இதெல்லாம் முடிச்சுட்டு பகவானுக்கு கொஞ்சம் கோபம். சரி திருப்பி முகத்தை போய் நன்னா தொடச்சுட்டு வந்துட்டு மோர் கொடுங்கோன்னாலும். ஏன் பொட்டல் 5 போயிடுத்து, நாங்க எப்படி கொடுக்கறது, எத்தனை கிளாஸ் கொடுக்கணும்னு எப்படி கணக்கு தெரியும், திருப்பியும் ஆடினாலும் திருப்பியும் ஆடினாராம். பாருங்களேன், இது அவரோட ஸ்வீட்னஸ். அவளுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி கொடுக்கணும்னு அவருக்கு, கோபியர்களுக்கு யசோதாமையாக்கெல்லாம் எவ்வளோ மகிழ்ச்சி கொடுத்திருக்காரு அவர். அதுதான் அவரோட ஸ்வீட்னஸ்ங்கிறது. சரி நம்ம இந்த ஸ்வீட்னஸோட நிறுத்திக்கலாம் இன்னைக்கு. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. ஹரிபோ. சோ நரசிம்மனின் மடியில் கொல்லப்பட்டான், அதோட நிறுத்திருக்கோம். ஓகேயா மாதாஜி, பிரபுஜி? ஓகே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நன்னா இருந்தது பகவான் மாதாஜி. பத்தி பேசிட்டே போலாம். பகவான் பத்தி பேசுறதுக்கு நாளும் பொழுதும் போராது. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபஸ்ய கிருபா சிந்துமய வச்ச பतिताना पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णववृंद की जय. ஜெய் श्रीला जय प्रभुपाद की जय ஜெய் श्रीमद् भगवद गीता की जय. जय। की जय. जय। श्रीला हरिदास ठाकुर की जय. जय। जय चैतन्य महाप्रभु की जय. All जय। glory to assembled devotees, Hare Krishna. हरि बोल। All Thank glory you, to assembled Mataji. devotees, Hare Thank you, Krishna. Mataji. All हरे are कृष्णा। glory to Guruvanda. ஹரிஹரி போல். உங்க எல்லாருக்கும் நானும் ரொம்ப மனமார்ந்த நன்றி. இஸ்கான் குழாய் சார்பில்